சொன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? எப்ப ஒரு ஆம்பளை அப்பான்ற ஸ்தானத்துக்கு வராரோ அப்பவே அவரோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? பிள்ளைங்களுக்காக ஓடி ஓடி ஓடா தேஞ்ச உசுர என்னைக்காவது ஒரு தடவை நம்ம யோசிச்சு பாத்துருப்போமா? பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும், மகனுக்கு என்ன பிடிக்கும், மகளுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிக்கிற அப்பா தனக்கு என்ன பிடிக்கும்ன்றதையே மறந்து போற ஒரு ஜீவன்டா. பிள்ளைங்களுக்கு பசிச்சா சோறு ஊட்டுறவ அம்மானா, பிள்ளைங்களுக்கு பசிச்சிடவே கூடாதுன்னு ஓடுறவன் தாண்டா அப்பா. காலையில எங்க அப்பாவை பார்த்ததும் நடுங்கி நின்ன பாத்தியா? அதான் நீ. எதை பத்தியுமே பயப்படாம நின்ன பாத்தியா? அதான் நான். உன் மனசுல நினைச்சத தைரியமா உங்க அப்பா பக்கத்துல உட்கார்ந்து உன்னால பேச முடியுமா? ஆனா நான் பேசுவேன். அப்பானா